குழந்தைங்க எப்போவுமே அவங்க கூட பழகுறவங்கள்ட்டேருந்து கற்றுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. வீட்டில் ரைஸ் ஒழுங்காக சாப்பிடாத என் பொண்ணு இப்போ ஸ்கூலுக்கு ரைஸ் கேட்குற அளவுக்கு மேடம் பெரிய ஆள் ஆகிட்டாங்க. இந்த மாதிரி உங்கள் குழந்தைங்களும் ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்களா அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நேற்று என் பொண்ணோட லஞ்சுக்கு ஸ்வீட் பொட்டேட்டோ ஸ்டஃப் சப்பாத்தி அண்ட் ஃப்ரூட்ஸ்க்கு வந்து பனானா வச்சுட்டு ஸ்நாக்ஸ்க்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு பேக் பண்ணி முடிச்சிட்டேன். அண்ட் இன்றைக்கி என் பொண்ணோட லஞ்சுக்கு குக்கும்பர் தோசை வந்து ஊத்தாப்பம் ஸ்டைலில் பொடி ஆனியன்லாம் போட்டு பண்ணி கொடுத்துட்டு அண்ட் அது கூட வந்து ஸ்நாக்ஸ்க்கு பனானா அண்ட் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சு பேக் பண்ணிட்டேன். நீங்கள் உங்கள் குழந்தைக்கு என்ன பேக் பண்ணிங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.